Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம ஈவினிங் டயத்துல செய்யக்கூடிய சிம்பிளா நல்ல டேஸ்டியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்றது இந்த வீடியோல பார்க்கலாம். இதுக்கு மெயினா பிரெட் உருளைக்கிழங்கு இருந்தா போதும். இதுக்கு ஒரு 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்துர்க்கேன். அதை இந்த மாதிரி தண்ணில டிப் பண்ணிட்டு தண்ணில இல்லாம நல்லா ட்ரையா புழிஞ்சு ஒரு பவுல்ல சேர்த்துக்கற போறோம். இதே மாதிரி எல்லா பிரெட்டையும் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இத நல்லா கையில உதுத்து விட்டுக்கோங்க. இது கூட 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிட்டு மசிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இது ரெண்டையும் பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்திருக்கேன். கொஞ்சமா உப்பு, பிரெட்லயும் உப்பு இருக்கும், உருளைக்கிழங்குலயும் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். அதனால நான் கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நல்லா கிறிஸ்பியா இருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துருக்கேன். சாஸுக்கு பதிலாக தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். கையில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு விரும்பின ஷேப்பில் ரெடி பண்ணிக்கிற போகிறோம். நல்லா கையில் ஒட்டாத பதத்துக்கு பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ 4 கார்னரும் நல்லா சமப்படுத்தினதுக்கு அப்புறமா இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிற போகிறேன். இந்த மாதிரி தட்டில் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கிற போகிறோம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 4 பீஸ் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் தோசைக்கல்லையும் சேர்த்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நீங்கள் பொரிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்மளோட டேஸ்டியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.